வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் நிறைமதி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். விமானம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது விமானம் தான். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வியந்து பார்க்குற ஒரு விஷயம் விமானம் தான். விமானம் பல அளவுகளில் வடிவத்தில் ரெக்க உருவங்கள்லாம் இருக்குது. விமானம் மக்கள் போக்குவரத்திற்காகவும் இராணுவத்திலையும் பொழுதுபோக்கிற்காகவும் அறிவியல் ஆராய்ச்சிகளுக்காகவும் பயன்படுகிறது. விமானம் விமானியால் இயக்கப்படுகிறது. சில விமானங்கள் தன்னியக்கமாகவும் இல்லைன்னா கணினி மூலமாகவும் பறக்க வைக்கப்படுகின்றன. விமானம் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுன்றதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் ரைட் சகோதரர்கள் தான் முதல்ல விமானத்தை பறக்க வச்சாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே கிரேக்க பிரபலமான ஐக்கா அரசும் அவரோட தந்தையும் ஒரு மலைத்தீவிலிருந்து ரெக்கைகளை பயன்படுத்தி தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பறவை எப்படி பறக்குமோ அதுக்கு ஈடாக நம்ம எடுத்துக்கலாம். இந்திய புராணங்கள்லேயும் பறக்கும் விமானங்களை பற்றிய தகவல்கள் பல இருக்குது. உலக புகழ்பெற்ற லியோனார்டோ டா வின்சி பறவைகளை பார்த்து விமானத்தை வடிவமைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க. அவரோட முயற்சிங்க அப்படி வெற்றி பெறலைனாலும் அந்த வரைபடங்கள் இன்றளவும் உலக புகழ்பெற்றவையாக தாங்க இருக்குது. ஆங்கில பொறியாளர் ஜார்ஜ் கைலி என்பவர் விமானத்தை கண்டுபிடிக்க வித்திட்டவர்கள் மிகவும் முக்கியமானவர். இவர் தான் முதல்ல விமானத்தை வடிவமைக்க தீவிர ஆராய்ச்சி செய்தார். அதனை ஆவணமும் செய்தார். அதனை கருவாக கொண்டு லிஃப்ட், ப்ரொபல்ஷன், கண்ட்ரோல் ஆகியவை வடிவமைக்கப்பட்டது. இதுதான் ஏரோப்ளேனுக்கு ரொம்பவும் முக்கியம். அவரின் கண்டுபிடிப்பில் சிறிது மாற்றங்கள் தேவைப்பட்டாலும் அதன் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டவைகளுக்கும் அவற்றுக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. கைலியின் ஆராய்ச்சியை பின்பற்றி பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பிரெஞ்சு விமானி ஜீன் மேரி லே பிரிஸ் என்பவர் குதிரையால் இழுக்கப்பட்ட கிளைடருடன் கூடிய விமானத்தை கண்டுபிடித்தார். 1886 மற்றும் ஒரு பிரெஞ்சு விமானி கிளெமெண்ட் ஆடர் நீராவியால் இயங்கும் ஏர்ல் விமானத்தை கட்டமைத்தார். தரையிலிருந்து 50 மீட்டர் தூரம் இது பறந்தது. 1903 முதல் வெற்றிகரமான விமான பயணம் ரைட் பிரதர்ஸால் அமைந்தது. ரைட் சகோதரர்கள் என்று அழைக்கப்படும் ஓர்வில் ரைட், வில்பர் ரைட் என்ற இருவரும் அமெரிக்காவை சேர்ந்த கண்டுபிடிப்பார்கள். விமானத்தை கண்டறிந்த முன்னோடிகள் ஆவர். முதலில் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி 1903 ஆண்டில் 12 வினாடிகள் என்ஜின் உந்தும் ஊர்தியில் பறந்து சாதனை படைத்தவர்கள். வட கரோலினாவின் கிட்டி ஹாக்கில் ஓர்வில் ரைட் 12 ஹார்ஸ் பவர் ஆற்றல் கொண்ட ரைட் ஃப்ளையர் என்னும் பெட்ரோல் இயந்திரம் பூட்டிய வானூர்தியில் முதலாக பூமிக்கு மேல் மணிக்கு 30 மைல் வேகத்தில் 12 வினாடிகள் 120 அடி தூரம் பறந்து புகழடைந்தார். 1904 ஆண்டு மற்றும் 1905 ஆண்டுகளில் ரைட் சகோதரரின் பறக்கும் ஊர்தி மேலும் மெருகேற்றப்பட்டது. வானில் பல ஆண்டுகளாய் பறக்க முயன்ற பல அறிஞர்கள் தோல்வியுற்ற போது ரைட் சகோதரர்கள் பல்வேறு சோதனைகளுக்கு பின் வெற்றி பெற்றதற்கு 3 தொழில்நுட்பங்கள் உதவின. முதலாக இறக்கை ஊர்தி பரப்பியல் பயிற்சி முறையில் முன்னுந்துதல், மேலெழுச்சி, திசை திருப்பி எனப்படும் முப்புற உந்துதல் கட்டுப்பாடு என்ற நுணுக்கத்தை ரைட் சகோதரர்கள் கையாண்டனர். ரைட் சகோதரர்கள் இரண்டாவது ஊர்திக்கு முன்னுந்துதல் ஆற்றலை தருவதற்கு எண்ணெயிலிருந்து எரிபொருள் இயந்திரத்தை புகுத்தி அதிக வேகத்தை அளித்தனர். மூன்றாவதாக 1900 முதல் 1903 ஆண்டுகளில் ஆர்வில் ரைட், வில்பர் ரைட் இருவரும் விண்ட் டனல் ஒன்றை தயாரித்து 200 விதமான இறக்கைகளை சோதித்து தகுதியான ஒன்றை தேர்ந்தெடுத்தனர். அமெரிக்கா வட கரோலினா கிட்டி ஹாக்கில் 1903 டிசம்பர் 17ஆம் தேதி ஆர்வில் ரைட் முதலாக என்ஜின் உதவியாக்கி 12 வினாடிகள் பூமிக்கு மேல் பறந்தார். வில்பரும் ஆர்விலும் அன்றைய தினம் மாறி 4 தடவைகள் பறந்து காட்டி ஊர்தியின் பறக்கும் திறனை நிரூபித்தார்கள். வில்பர் ரைட் மூன்றாவது இறுதி முயற்சியில் ஆர்வில் ரைட் 12 ஹார்ஸ் பவர் ஆற்றல் கொண்ட 600 பவுண்ட் எடை கொண்டிருந்த பெட்ரோல் இயந்திரம் பூட்டிய பறக்கும் ஊர்தியில் முதலாக பூமிக்கு மேல் ஆகாயத்தில் மணிக்கு 30 மைல் வேகத்தில் 59 வினாடிகள் 852 அடி தூரம் பறந்து சரித்திரம் படைத்தார். விமானம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே ரைட் சகோதரர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. விமானத்தில் முதலில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள்
முழுமையான தொழில்நுட்ப முறையை மட்டுமே கொண்டதாக இருந்தது. பின்னர் இன்றைய காலத்தின் ரசனைக்கேற்பவும் தேவைக்கேற்பவும் திறமைக்காக லாபத்திற்கு ஏற்றவாறும் வடிவமைக்கப்படுகிறது. 1914 முதலாம் உலகப் போரின் போது முதல் போர் விமானத்திற்கான அடித்தளம் இடப்பட்டது. 1915 ஜங்கஸ் ஜேவன் என்ற ஜெர்மன் பொறியாளர் ஹுகோ ஜங்கஸின் ஆல் மெட்டல் ஏர்ஃப்ரேம் தான் பின்னர் வந்த பயணியர் விமானத்திற்கு முன்னோடி. 1914 புளோரிடாவில் முதல் பயணியர் விமான சேவை தொடங்கப்பட்டது. 20 நிமிட பயணம் ஆகும் அது. 1919 முதல் அட்லாண்டிக் கடல் கடந்த விமான சேவை பிரிட்டன் விமானிகள் ஜான் லாக் மற்றும் ஆர்தர் ராய்டன் பிரவுனில் இயக்கப்பட்டது. முதல் ஜெட் என்ஜின் விமானம் 1939 இயக்கப்பட்டது. ஜெர்மன் ஹெங்கால் He-178 ஆகும். முதல் பயணியர் ஜெட் ஏர்கிராஃப்ட் 1952 ஆண்டு சேவைக்கு வந்தது. இப்படி விமானத்தின் வரலாறு நீண்டு கொண்டே செல்கிறது. ரைட் சகோதரர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த வானூர்தியில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இந்திய நவீன ரக விமானங்கள் பற்பல கண்டுபிடிக்கப்பட்டாயிற்று. வரும் காலங்களில் இன்னும் பல மாற்றங்களுடனும் பல சேவைகளுடன் நம் வானூர்திகள் வலம் வர காத்து கொண்டிருக்கின்றன. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.